Okay guys, I'm back with another video. எல்லாருக்கும் வணக்கம். Hopefully எல்லாரும் சேஃபா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேர் யூஸ்ஃபுல்லா தான் இருக்க போகுது. பிகாஸ் எப்படி செயின்ன்றது க்ளீன் பண்றது, லூப் பண்றது இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்லி காட்ட போறேன். நிறைய பேர் நிறைய விதமான லூப் பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணுவீங்க. மோட்டோல் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு அப்புறம் சில பல பிராண்ட்ஸ்ல இருக்கு. எனக்கே சத்தியமா தெரியாது. எனக்கு தெரிஞ்சது மோட்டோல் மட்டும் தான் இத்தனை வருஷமா. பட் இப்போ நம்ம பாத்தீங்கன்னா நிஞ்சா எடுத்துறோம். நிஞ்சா 1000 which is Dracarix. அதுக்கு எப்படி நான் செயின் மெயின்டெனன்ஸ் பண்றேன். பிகாஸ் சூப்பர் பைக்கா இருக்கட்டும் இல்ல நார்மல் பைக்கா இருக்கட்டும், செயின்ன்றது நீங்க எவ்வளவு நல்லா மெயின்டைன் பண்றீங்களோ அவ்வளவு லைஃப் பாத்தீங்கன்னா வரும். நம்மளோட ஒயிட் ஹார்ஸில் மேக்ஸிமம் ஒரு 12,000 கிலோமீட்டர் தான் வரும், என்னதான் நம்ம மெயின்டைன் பண்ணாலும். பட் சூப்பர் பைக்ஸோட ஸ்ப்ராக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைஃப் அதிகமாக வரும். இன்றைக்கி உங்களுக்கு நான் அதை காட்ட போகிறேன், எப்படி நான் க்ளீன் பண்ண போகிறேன். பிகாஸ் நேற்று லைட்டாக மழை பெஞ்சு தான் மண்ணெலாம் சேர்ந்துருச்சு, ப்ளஸ் வாட்டர் வாஷ் பண்ணேன். எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி ப்ராப்பராக லூப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பிராக்கி பையன் பார்த்தீங்கன்னா ஷெட்டில் இருக்கான். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா செயின் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் க்ளீனிங் ப்ராசஸ் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஸோ செயின் பார்த்தீங்கன்னா, ஸோ திஸ் இஸ் அவர் செயின். ஆஸ் ஆஃப் நோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேக்ஸ் அப்ளை பண்ணி இருக்குது. இது லாஸ்ட்டாக நம்ம நிஞ்சா 1000 இங்கே கவசாக்கியில் சர்வீஸ் பண்ணப்போ பிராக்கிக்கு அவங்களா போட்ட லூப் இது. பட் இப்போ இது நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பக்காவாக பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம லூப் பண்ணுறது அடிக்கலாம். ஸோ பிஃபோர் எப்படி இருக்குது பார்த்துங்க செயினை. இப்போ நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் நான் யூஸ் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோட்டல் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க செயின் லூப் பண்ணுறதுக்கு. க்ளீன் பண்ணுறதுக்கு அதுதான் யூஸ் பண்ணுவீங்க சில பேர்லாம் டீசல் யூஸ் பண்ணுவாங்க கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு. டீசலில் ஊற வச்சு அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் ரீசெண்டாக நம்ம பார்த்தீங்கன்னா சில பேர் சஜஷன் கேட்டோம், ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. செயின் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா WD-40. இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரஸ்டான இடத்துல நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுவாங்க, வயர்லலாம் அடிப்பாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஸ்ப்ரே. இது பார்த்தீங்கன்னா பெருசு, நான் 2 வாங்கினேன் அமேசானில். நான் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். திஸ் இஸ் பார்த்தீங்கன்னா WD-40 அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நான் செயின் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதை வச்சு நம்ம செயினை ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடலாம். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேடாக் வச்சு வண்டியை லைட்டாக தூக்கலாம். ஆக்சுவலாக நான் பேடாக் போட்டு அப்படியே பயங்கரமாலாம் வண்டியை தூக்க மாட்டேன். ஹைட்டாலாம் ஓரளவு ஹைட்டாக தூக்கணும், அவ்வளோதான். லைட்டாக வண்டி ஹைட்டாக தூக்கினா போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே ஆக்சுவலாக வண்டி தூக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம WD-40 வச்சு செயினுக்கு ஃபஸ்ட்டு இதை அடிக்கலாம். ஸோ கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். தரோவாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணணும். இந்த பழைய செயின் லூப் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு துணி போட்டுக்கிறது பெஸ்ட்டு. 5 minutes பார்த்தீங்கன்னா எதுவுமே நோண்டாதீங்க, அது பாட்டி ஃப்ரீயாக விட்டுருங்க. மொத்தமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அழுக்கலாம், அதுவே கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம WD-40 அடிச்சிருக்கோம். கீழே இந்த மாதிரி ஒரு துணி போட்டுடுறேன் நான், ஏன்னா எல்லாம் டைல்ஸ் இந்த கீழேலாம் தரலாம் அழுக்காயிடும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி விடுங்க டயரை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பழைய லூப் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு 5 minutes ஆனதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா கிட்டேயோ யார்கிட்டயோ திட்டு வாங்கி இந்த மாதிரி ஒரு துணி ஒன்று எடுத்துன்னு வந்துருங்க. ஸோ ஒரு துணி நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இது முடிஞ்சால் வாஷ் பண்ணுங்கள், அப்படிலாம் தூக்கி போட்டுருங்க. ஆப்வியஸ்லி இது ஃபுல்லாக இப்போ க்ரீஸ் தான் இருக்க போகுது, நம்ம செயின் லூப்போட இது தான் இருக்க போகுது. ஏகப்பட்ட துணியை பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் வீட்டில். இப்போ தான் வீட்டில் கிச்சனில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு ஸ்டவ் பக்கத்தில் இருக்கிற துணியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓரளவு கொஞ்சம் சாஃப்டான துணியாக எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப ஹார்டான துணி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா செயின் டேமேஜ் ஆகிடும். எப்படி இப்போ துடைக்கிறேன் அப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ ஆக்சுவலாக நான் உங்களுக்கு காட்டுறேன். லூப் பாருங்கள், அந்த பழைய லூப் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. இப்போ இதெல்லாமே நம்ம தொடச்சோம் அப்படின்னா பக்கா கிளியர் ஆகிடும் செயின். ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பழைய செயின் லூபு எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இது ஒரு வாட்டி மடிச்சுட்டு தொடைங்க, ஒரே இடத்துல துடைக்காதீங்க. இப்போ பிடிச்சிட்டு வீல் சுற்றுங்க. பேடாக் ஸ்டாண்ட் இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஆக்சுவலாக செயின் க்ளீனிங்லாம் நீங்கள் லூப் பண்ணும்போதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மழையில் நனைஞ்சப்போ ஓவராக மண் சேர்ந்துருச்சு செயினில் அப்படின்னா நீங்கள் க்ளீன் பண்ணுறது பெஸ்ட்டு. நிறைய பேர் டீசல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் தண்ணிலாம் ஸ்ப்ரே பண்ணிலாம் துடைப்பாங்க. பட் WD-40 பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. கிளியராக பார்த்தீங்கன்னா என்னால் செயினை துடைக்க முடியுது. அதே மாதிரி ஜூம் அவுட் பண்ணிவிட்டு இந்த துணி பிஃபோர் ஆஃப்டர் கேவலமாக இருக்க போகுது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஆயில் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடச்சிருங்க. அன்டில் அந்த ஒரு மாதிரி சில்வர் கலரில் தெரியும் செயின் உங்களுக்கு, அந்த கலர் வர வரைக்கும் தொடைங்க. ஏன்னா நீங்கள் தொடக்க நான் அந்த ஆயில் வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள்.
துடைக்க வந்துகிட்டே இருக்குது. அவ்வளோ பழைய கிரீஸ் பார்த்திங்கன்னா இருக்குது. அண்டு கவாசாக்கியில் அவங்க என்ன லூப் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, கம்பெனி லூபு. நார்மல் பைக்ஸுக்கு ஐ திங்க் 800 கிலோமீட்டர்ஸ் கூட ஓட்டலாம். அது ஆக்சுவலாக லூப்னு சொல்கிறத விட வேக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ திஸ் இஸ் ஹவ் ஐ க்ளீன். இதுக்கு முன்னாடி நான் மோட்டோல் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் த டெக்னிக் WD-40. இட்ஸ் ஒர்க்கிங் ஃபார் மீ. ஸோ துடைக்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கம்மியாகிட்டே இருக்குது. ஓகே, முன்னாடி எப்படி இருந்துச்சு, தொடச்சதுக்கப்புறம் அப்படி சில்வர் கலரில் ஆகிடுச்சு பாருங்கள். இது WD-40 யூஸ் பண்ணால் இந்த மாதிரி. ஆக்சுவலி இப்போ பாருங்கள், செயினில் ரஸ்ட் இருக்கிறது கூட கிளியராக தெரியுது. ஸோ நான் ஐஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போது இன்னும் கொஞ்சம் க்ளோசர் லுக் காட்டலான்னு சொல்லிட்டு. இப்போ லூப் எதுவுமே இல்லை பாருங்கள், அங்கங்கே கொஞ்சம் இருக்குது. பட் நம்ம தொடச்சா கூட பெருசாக வராது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இருக்கிறதே நமக்கு தெரியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா WD-40 பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ மார்க்கெட்டில் ஏகப்பட்ட லூப்ஸ் இருக்குது. நம்ம இப்போ ட்ராக்கி பைன் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய பேர் நிறைய விதமான லூப் சஜஸ்ட் பண்ணாங்க. பட் நான் யூஸ் பண்ணுற லூப் எது அப்படின்னு உங்களுக்கு நான் கிளியராக காட்டுறேன். ஸோ முடி வச்சு ஜட்ஜ் பண்ணாதீங்க, என்ன அப்புறம் பிச்சைக்கார மாதிரி முடி இருக்குது, ஹேர் கட் பண்ணுங்கன்னு. கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். ஸோ திஸ் இஸ் த லூப் ஐ ஆம் யூஸிங். செயின் வேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதோட பிராண்டு. ஆக்சுவலி இதோட ப்ளஸ் என்னென்னா, லூபு அந்த வண்டி சுற்றிட்டே இருக்கும்போது மழை பெஞ்சாலோ தெரிக்காது. லூபு ஒரு மாதிரி வேக்ஸ் மாதிரி ஒட்டிக்கும். எப்படி சொல், லூபே இல்லாத மாதிரி இருக்கும். பட் தொடச்சோன்னா கிளியராக அந்த லேயர் நமக்கு தெரியும். ஸோ ஸ்ட்ரீட் அண்ட் ஆஃப் ரோட் யூஸு, ஓரிங் செயின், சேஃப், ஃப்ளைங் ரெசிஸ்டன்ட். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூரில் வாங்கிட்டு வந்தோம் 2 பாட்டில். இப்போதைக்கு இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நிஞ்சா 1000 இருக்கட்டும், நம்மளோட ஒயிட் ஹார்ஸ்க்காக இருக்கட்டும், ட்ராக்கிக்கு ரெண்டுமே இதை நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரவுண்டு 799. ஐ திங்க் 600 rupees நினைக்கிறேன் நான் கடையில் வாங்கும்போது. இது 535 ml. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் நல்ல பிராண்ட் வேணும்னா இதை விட நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. பட் இது எனக்கு இப்போதைக்கு ஒர்க் ஆகுது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பில் லூப் அடிப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 டைப்பில் அடிப்பேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஷேக் பண்ணிவிட்டு செயினுக்கு இன்டீரியரில் அடிங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடிங்க ஃபஸ்ட்டு. ரொம்ப டைம் ஆகிடுச்சுன்னா பின்னாடி பக்கம் அடித்தாலும் ஓகே தான். ஓகே, பொறுமையாக அடிக்கலாம். ஒரு கோட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடுத்தாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பின்னாடியும் லைட்டாக அடிக்கலாம். அதிகமாகவே அடிச்சிட்டேன். பட் நோ இஷ்யூஸ், வண்டி ஓட்ட அதுவே சரியாயிடும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே அடித்தா செயின் ரொம்ப லூஸ் ஆகிடும். நல்லா வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி விடுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பெரிய ஒர்க்கு. லூப் அப்போ தான் கரெக்டாக ஈவனாக அப்ளை ஆகும். ஏன்னா இது ட்ராவலில் இருக்கும்போது எல்லா டைம்லையும் இப்படி பண்ண முடியாது. ஓகே, திஸ் இஸ் த ப்ராசஸ் டு செயின் லூபு. உங்களுக்கு கிளியராக நான் சொல்லி கொடுத்துட்டேன் எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி லூப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவேன். நான் எதாவது தப்பு பண்ணியிருந்தா எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ணுற லூப் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செயின் வேக்ஸும் இப்போதைக்கு கரண்ட்டாக யூஸ் பண்ணுறது WD-40 நான் யூஸ் பண்ணுறேன். 2 லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செயின் மெயின்டைன் பண்ணுங்கள். 500 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு வாட்டி லூப் பண்ணுங்கள். மழையில் நனைஞ்சு ரொம்ப மண் சேர்ந்துருச்சுன்னா க்ளீன் பண்ணிவிட்டு லூப் பண்ணுங்கள். அண்டு இந்த வண்டிக்கு ட்ராக்கிக்கு 2000 கிலோமீட்டர் ஒரு வாட்டி செயின் டைட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். தட்ஸ் த ப்ராசஸ். நம்மளோட ஒயிட் ஹார்ஸாக இருக்கட்டும், ட்ராக்கியாக இருக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்கள் சந்திக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுதான் நான் பண்ணுற டெக்னிக்கு. இதுதான் கரெக்டாக நான் சொல்ல வரல. இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. சிம்பிளான ஒரு விஷயம். வேறு ஏதாவது நான் இதில் தப்பாக பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஐ திங்க் லூப் மட்டும் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதுதான் நான் பண்ண தப்புன்னு நினைக்கிறேன். பட் ஃபைன், ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் கிடையாது. பீஸ் அவுட் அண்ட் ஸ்டே சேஃப் கைஸ். கோடி ரசிகர்களின் என்றும் அறிவதி பிக் ஷாட் இவர் பிளாக் பஸ்டர் வந்த மகுமதி இக்னோர் நெகட்டிவ் வெட்ட சொன்ன தங்க தளபதி.